guys, welcome to PARASU Birds channel. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா நம்மளோட கூப் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை முழுசாக ஃபாலோ பண்ணிங்கன்னா தெரியும். நம்ம 2 வீக் ஆச்சு வீடியோ போட்டு. எதனாலனா நம்மளுக்கு வந்து சண்டை போட்ட வீடியோ போட்டனால கம்யூனிட்டி ஸ்ட்ரைக் விழுந்துருச்சு. நமக்கு 2 வீக்ஸ் வீடியோ போட முடியல. அதனால தான் ஒரு லேட்டு. முன்னாடியே பார்த்துருந்தா நம்மகிட்ட 2 ஜோடி நிற்கும். இப்போ நிறையா அப்டேட் நடந்தது. வாங்க முதல்ல கீழேருந்து மேலேருந்து பார்ப்போம். இது வந்து வெள்ளிக்கிழமை நம்மள்ட்ட 2 இருக்கும். அதை கொடுத்துட்டு இதை மாற்றுறேன். இதோட ஜோடி ஒன்று தனியாக வாங்கிட்டு வந்தேன். அந்த ஜோடி என்ன ஆச்சுன்னு சொல்கிறேன். வீடியோவோட எண்ணில் பாருங்கள். அப்படியே வரிசையாக பார்த்துட்டு வரும்போது சொல்கிறேன். இதோட ஜோடி ஒயிட் என்ன ஆச்சுன்னு. அப்படியே போனால் இதில் எதுவும் இல்லை, இதில் இல்லை. இதில் உங்களுக்கு முன்னாடியே தெரியும். இது எக்லே பண்ணிருச்சு முன்னாடி பார்க்கும்போது. நீங்கள் வந்து சிக்கு எடுத்து வெளியில் பார்த்தோம். இதோட மேல் மடிக்க வந்திருக்கு. இந்த மேல் இந்த கலரில் தான் என்ன அதை எடுத்து பார்ப்போம். அது என்ன கலரில் வந்திருக்கு. குத்து இதுதான் அதை கண்டுச்சிக்கு. நல்லா கண்டேன். ஒரே அளவுக்கு வந்திருக்கு. நல்லா தெரியுது அவங்களுக்கு எது ஃபஸ்ட்டு பிறந்தது எது செகண்ட் பிறந்ததுன்னு. அதுதான் ஃபஸ்ட்டு பிறந்தது, இது செகண்ட் பிறந்தது. நல்லா கண்டே நல்லா வளர்த்துது. இது வந்து 10 நாள் ஆச்சு. இதோட சிக்கு இது வந்து பிறந்து 10 நாள் ஆச்சு. இதை தூக்கி உள்ளே விட்டோம். ரொம்ப அடி கொத்துது நம்மளை. இது வந்து மேல் 2மே மேல் கலரில் வந்தது. ஆனால் ஃபீமேல் வந்து சாக்லேட் கலரு உங்களுக்கு பார்த்தா தெரியும். ஆனால் மேல் வந்து இதுதான் மேல் வந்து சம்மந்தமே இல்லாமல் இருக்குது ஃபீமேலுக்கும் மேலுக்கும். ஆனால் 2மே மேல் கலரில் தான் வந்தது. நாங்கள் அடுத்து பார்ப்போம். இங்கே அடுத்த எக் லே பண்ணேன். அந்த இங்கே தான் இது பண்ணி அடுத்த எக் லே பண்ணேன். இங்கெல்லாம் எதுவும் இல்லை, அவ்வளோ இதுதான். இது வந்து ஒரு ஃப்ரெண்டு ரொம்ப சாக மாதிரி கிடக்குன்னு சொல்லி கொடுத்தாங்க. ஒத்தையாக நின்றுச்சு பாவம். அவள் பாதி எல்லாத்தையும் சேல் பண்ணிட்டாங்க. ஒன்று நின்றுச்சு. அதை சும்மா தான் நிற்க சொல்லி கேட்டேன். சரி பிடிச்சிட்டு போடா அப்படின்னு சொல்லிட்டாங்க. நூகா தான் இருந்தது. இது இப்போ நல்லா அளவுக்கு தேறிடுச்சு பொட்டை. இது அப்படியே போனால் இது வந்து நான் முன்னாடி பார்க்கும்போது வாங்கிட்டு வந்திருந்தேன் புதுசாக. போன குப் அப்டேட்டில் பார்க்கும்போது டேப் போட்டு இருந்துச்சு. வாங்கி அந்த ஃபஸ்ட் நாளே எடுத்து போட்டேன். இது வந்து இப்போ எக் வச்சு குஞ்சு அடுத்த வாரம் அடுத்த இதில் பார்த்துக்கலாம். இதோட ஜோடி வந்து இதுதான் கொண்ட இதோட ஜோடி. இது வந்து எக் லே பண்ணிக்கு. இந்த பார்த்தா தெரியும் 2 எக்கு லே பண்ணியிருக்கு. இது வாங்கி 2 வீக் ஆகிடுச்சு. எக் வச்சு இன்னும் அடுத்த வீக்கு போச்சு. இன்னொன்று வந்து மேல் இது வந்து மேல் 5 கல்லி ஆகுது. இது வந்து ஃப்ரெண்டுகிட்ட தான் வாங்கிட்டு வந்தேன். இது 150 நான் வாங்கிட்டு வந்தேன். ஒன்று தனியாக நிற்கும். எனக்கு பிடிச்சிருந்துச்சி இந்த கலர் என்கிட்ட இல்லை. இன்னொன்று வந்து இது ஒரு ஜோடி. இந்த ஜோடியாக வாங்கிட்டு வந்தேன். பெரிய ப்ரீடிங் பேக்கு அடுக்கு ஜோடி. இது முட்டை விட்டுருந்துச்சி. முட்டை விட்டு குஞ்சு ஒன்று இருந்துச்சு. அந்த குஞ்சியை ஃபீடு பண்ணிக்கிட்டாங்களாம். ஃபீடு பண்ணிக்கன்னு சொல்லிட்டாங்க. இது முட்டையை தூக்கி புகைச்சி தின்ட்டாங்க. சரியான அடுக்கு ஜோடி இது. இப்போ தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஆனால் இது விட்டு கொத்து எடுக்குது. கூட்டுக்குள்ளே விட மாட்டேங்குது நம்ம பார்க்க. அதோட கேஜின்னு சொல்லி பண்ணியாச்சு. இந்த மேல் தான் கொத்தி இறட்டுது. சொன்னல இதோட ஃபீமேல் என்ன ஆச்சுன்னு. இந்த ஆணும் இந்த ஃபீமேலும் வாங்கின எடுத்தது இங்கேருந்து 2 கிலோமீட்டர் தான். அது வந்து போயிட்டு வரும். எப்போவுமே அந்த வாங்கின இடத்துக்கு போயிட்டு வரும். நான் காலையில் கொஞ்ச நேரம் போயிட்டு வரோம். அப்போது அந்த ஃபீமேலுக்கு வந்து டேப் அடிச்சு விட்டேன். ஒரு சைடு மட்டும் கொஞ்சம் தூரம் பார்க்கும். அதனால அந்த ஃபீமேலுக்கு 2 நாள் எனக்கு 2 நாளாக ஆச்சு போகல. இந்த மேல் மட்டும் போகும்போது அந்த ஃபீமேல் வந்து அதோட ஜோடி சேரல கொண்டையோட இன்னும். அதோட அந்த மேலு கூட்டிகிட்டு போயிடுச்சு. கூட்டிகிட்டு வாங்கும்போது அது வந்து பயந்து ரொம்ப பக்கத்துலேயே உக்காது பயப்படும் ரொம்பவே. அதோட அங்கே போன வழியாக அங்கேயே நின்றுச்சு. போய் கேட்டாலும் இங்கே தர மாட்டாங்க. ஏன்னா இங்கே கூடே இருக்காது. அந்த நான் வாங்கின இடத்துல வந்து மகத்தில் அடையும் எல்லாமே. அங்கே போனாலும் அந்த கூடு இடம் இருக்காது. பெரிய ஜோடி மட்டும்தான் இங்கே அடையும். அதனால் இந்த பொட்டை அங்கே கூட்டில் அடையாது, மகத்துலாம் அடையும். அதனால் எவனும் தர மாட்டாங்க. போய் கேட்டோன்னா பிடிக்க முடியாது. அது அங்கே போயிட்டாலும் சந்தேகம் தான் எனக்கு கொஞ்சம். வாங்கின இடத்துல கேட்டு பார்த்துட்டு அந்த பொட்டையே வரலன்னு சொல்லிட்டாங்க. அதான் இந்த ஆந்தாக்களே சரியான ஆண். நம்ம வீடியோ யாரும் புதுசாக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்ருங்க. லைக் பண்ணுங்கள். நம்ம மேலும் போகுது. உங்கள் வீடியோ பார்க்கணுன்னா அந்த சப்ஸ்கிரைப் பட்டன் பக்கத்தில் உள்ள
பெல் பட்டனை ஆன் பண்ணி விட்டுருங்க. அடுத்த வீக் வந்து கோப் அப்டேட் பண்ணும்போது என்னென்ன அப்டேட் இருக்குன்னு சொல்லுவேன். இது வாங்கியிருந்து முன்னாடி தான் வாங்கிட்டு வந்தேன். டேப் யூஸ் பண்ணணும். இது ஆணு ஐயோ கொத்தி எடுக்குது, நம்மளே விட மாட்டேங்குது உள்ள. சரி ஃப்ரெண்ட்ஸ், பாய். நம்ம கூடில் வந்து வேறு எதுவும் அப்டேட் பண்ணல. இந்த பக்கம் எதாவது ஜோடி போடுறதுக்கு வந்து சும்மா டிசைன் பண்ணி வச்சுருக்கேன். எதுக்கும் அவ்வளோ இதில் வந்து ஜோடி போட கதவு எதுவும் பண்ணலை. சரி ஃப்ரெண்ட்ஸ், பாய்.